இங்க பாருங்க மேடம், அட்வைஸ் பண்ணதெல்லாம் போதும், முத எழுதி வாங்க. வாங்க மேடம் கொஞ்சம் புரிஞ்சுக்கிறேங்க மேடம், நான் சொல்ல வரேன். ஏமா ரேணுகா, ஜனனி சொல்லிட்டு போனதெல்லாம் மறந்துட்டானே. பேசாம இருமா. அந்த புள்ள பாவம் ஒத்தையில போயிருக்கு, பத்திரமா திரும்ப வேணா. எழுதி வாங்கம்மா. ஏன் நிக்கிறீங்க நீங்க? ஏமா எழுதி கொடுக்குறியா இல்ல தூக்கி போய் லாக்கப்ல வைக்கவா? ஏமா கூட எழுதட்டும். எழுதி சைன் பண்ணுமா?